was Ross from Government College of Technology. I am my technical champion, Srijan along with me. இப்போ இந்த கொஸ்டின் எனக்கு கொடுத்துருக்காங்க. A three-dimensional state of stress at a point is given by stress sigma equal to 30, 10, minus 10, 10, 0, 20, minus 10, 20, 0 meganewton per meter square. ஸோ இப்போ என்ன கேட்டிருக்காங்க? Shear stress of xy plane at the same point is equal to 0 meganewton per meter square, minus 10 meganewton per meter square, 10 meganewton per meter square, 20 meganewton per meter square. நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா இப்போ ஷியர் ஸ்ட்ரெஸ் ஆன XY பிளேன் கேட்டிருக்காங்க. இது வந்து ஒரு பேட்டர்னில் தான் இருக்குது. ஸோ நம்ம பார்த்தோம்னா சிக்மா வந்து பார்த்தீங்கன்னா இது சிக்மா எக்ஸு, இது டவு XY, இது டவு XZ, இது டவு YX, சிக்மா Y, டவு YZ, இங்கே சிக்மா Z, டவு ZX, டவு ZY. இப்போ இந்த இதுவை கம்பேர் பண்ணி பார்க்கும்போது டவு XY கேட்குறாங்க. டவு XY இருக்கிறதுல என்ன இருக்குது அந்த வேல்யூ? டவு XY 10. ஸோ டவு XY வந்து 10. ஸோ அப்போ ஆன்சர் வந்து 10 நியூட்டன் பெர் மெகானியூட்டன் பெர் மீட்டர் ஸ்கொயர் அப்படின்றது. இப்போ இது வந்து என்ன ப்ராப்ளம் சால்விங்லாம் ஒன்றும் கிடையாது. அதாவது இந்த பேட்டர்ன் தெரிஞ்சிருந்தால் ஆட்டோமேட்டிக்காக ஆன்சர் வந்து ஈஸியாக சொல்லிடலாம். ஸோ இந்த மாதிரி கொஷின்ஸ்லாம் வந்து நமக்கு வந்து ஈஸியாக மார்க் வர வேண்டியது. ஆனால் என்னென்னா இதில் பேசிக் மட்டும் தெரியணும், அந்த செட்டப் மட்டும் தெரியணும். இப்போ டயகனலாக இருக்கிறது சிக்மா எக்ஸு, சிக்மா ஒய், சிக்மா இசட் அப்படின்னு இருக்கலாம். டவு XY ஈக்குவல் டு, இதில் இன்னொரு விஷயம் கவனிச்சிங்கன்னா டவு XY வந்து டவு ஒய் எக்ஸுக்கு ஈக்குவலாக இருக்கும். இங்கேயும் 10 இருக்கும், இங்கேயும் 10 இருக்கும். அதே போல் டவு XZ வந்து டவு ZX வந்து ஈக்குவலாக இருக்கும். இதுவும் ஈக்குவலாக இருக்கும். டவு YZ வந்து டவு ZYக்கு ஈக்குவலாக இருக்கும். ஸோ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், இங்கேயும் 20, இங்கேயும் -10, இங்கேயும் 10. ஸோ இது இப்போ இதுக்கான கேள்விக்கான ஆன்சர் வந்து 10 தான். ஸோ ஆப்ஷன் சி இஸ் ரைட்.